வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாத்தீங்கன்னா ஜோலி விளக்கு ஜோலி no papa eating sugar no papa telling lie no papa open your mouth ha ha alcohol vodka na muidgirmdo suga singing brer kana hodas ligra அவர் vodka ஒரு போதர் வேண்டி கொண்டு அவர் குடிக்கல வச்சிட்டு ஓகே என்ஜாய் த செல்ஃப் ஒரு போயிடுகிறார் vodka ஒரு கிளாஸ் எடுத்து அடிச்சிட்டு அவ வாய்க்கு வாதி கதைக்கிறார் வாயில லிப்டிக் அடிச்சிட்டு மீச வடிக்கல அழகா கதைக்கிறார் அட கதைக்கும் போதே விளங்குது கண்டு மண்டையெல்லாம் வாடி போகுது அவட அதுக்கவலந்த செயல்பாடு விளங்குது அந்த ஆண்டியை நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம் ஜோக்கா பயிர் பாசிக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம் அப்போ இந்த ஆண்டி ஒடியேற்றோம்ல போடுறாங்க ஒடியேற்றோம்ல இப்போ என்ன பிரச்சனை இந்த டியூட்டி போல ஏழை மக்களை காட்டி இருக்கின்ற மாறவில்லாத போல் இப்போ இனி அந்த Obligum காட்டில மக்கள் நாங்கள் ஆடிச்சு மக்கள் காட்சி கொள்ளையடிக்கிறாரு இது என்ன செய்யலாம் எங்களோட வாழ்க்கை பழைய வாழ்க்கை தானே பழைய கூடி களமற்றடி எங்கள் நிலைமை இப்போ இருமன்ற பயத்துல இப்போ ஜூஸ் நீல பொட்கா அடிச்சிட்டு கதைக்கிறோம் கோழி குஞ்சி வளர்த்து நீ எங்களை சுண்டர் பொண்ணாங்க பார்த்து கொடுவினி மக்களை ஏமாத்தி பழையத்துல உலாடுவாங்க ஒரி குட்டி உலர்வாவது அப்ப இந்த வழி குட்டி நான் என்ன செய்யலாம் பொட்காடிச்சு போட்டு உலர்வாயி இந்த மக்கள்லாம் ஹாப்பி பர்த்டே ஓடுவாங்க அணுவுக்கு மேல் ஹாப்பி பர்த்டே அணுவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லலாம் இந்த வழி குட்டிகளை எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லையே அவன் வரைகோ டியர் எல்லாம் மகிழ்ச்சியா பார்த்து ஏதோ செய்யணும் அவன் காப்பி வந்து சொல்ற இந்த வரைகோ டி போட்டமில்லை வரைகோ டியர் ஹாப்பி பர்த்டே சந்தோஷப்படுது அந்த தம்பி ஜெயில்ட கலிடன் பிரானஞ்சர் ஹாப்பி பர்த்டே செலிப்ரேட் பண்றாள் வரைகோ டி எதுமான ஜாதி ஒருத்தர் வருகிறா தம்பி வேல்ட ஜெயில்ட இருக்கிறான் ஒருக்கா எப்படி But happy birthday celebration பண்றது ஜோதிச்சு வாருங்க எப்படி ஒரு நிலம்பன் சொல்லி ஐயோ இதை யார்கிட்ட சொல்லி ஆகும்போது என்னால முடியலையே கஷ்டமா இருக்குது ஓகே இங்க நவீன வாழ்வார் இப்போ சுகாஸ் வேலைக்கு போடும் கோழிக்கெல்லாம் சுகாஸ் சொல்லுவாங்க அவது போனதுல எனக்கு கோழி கரைஞர்ஸ் அவளுக்கு அந்த உதவியதுக்கும் தருவன் என்று சொல்லி கோழி சமைச்சு சாப்பிட சுகாஸ் பைத்தையும் வண்டியை வணங்கி குந்தி எழுப்ப முடியாது வேலைக்கு போன்ற கஷ்டம் சுவாசவி என்ன செய்யறது இனியோ ஏமாத்த முடியாது இனியும் மக்கள் அம்பளிச்சு கொண்டாமலே இப்படி நாம் இதை கல்லவரை தொடர்ந்து செய்யறது எப்படியாத மக்கள் ஏதாவது கதைச்சி சிம்பத்திக்கப்பட்டு உடனே காண்டி ஓ ஜோலி பொட்கா அடிச்சது உலாழ்வாவ் அந்த பொட்கா அடிச்சது உலர்வது எங்களுக்கு நன்றாவே புரியுது ஜோலி அக்கா மிலை அண்டி மில மாணி மாமி நீங்க மிளத்து போறது படுத்ததுனால இயல்பு ஜோசிக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி பேனை கலப்புங்க ஹூலி வேடைக்கான புங்குகானவர் கணவனை முகூடி வேடைக்கான நீங்களும் வீட்டில் ஏதாவது தோப்பன்ற ரோசங்கி நந்தா பாலங்க மக்களை ஏமாத்தாளங்க தயவு செய்தி